Hello guys and welcome back to Dadar Moto Vlogs. Niki, it's before Diwali and it's going to be a light everywhere and pataka. Dum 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 thum. So adanala veliye poi we are going to enjoy. Enna solra? Chalo. Saulu tupagi vaangi kudu we'll go. Tupai வேணுமா வேணுமா வேண்டாமா வேணுமா வேண்டாமா சொல்லு சாவி எடுத்தியா அழகா இருக்கா அழகா இருக்கா இங்க பாரு எவ்வளோ லைட் என் கண்ணாடி லூஸ் ஆயிடுச்சு நான் இழுத்து வந்துருக்கோம் பெருசாகிடுச்சோ लूज आना மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது சோ ரொம்ப நாளா வீடியோஸ் போடல இப்போ இதை எடிட் பண்ணி we have to upload it கன்சிஸ்டன்சி வைக்கலாம்னு வச்சேன் கான்டென்ட்க்கு வந்து நிறைய இடம் போக வேண்டியது இருக்கு இங்கே வந்தால் தான் கொஞ்சம் ஏதோ தீபாவளி மாதிரி இருக்குது நாங்கள் அங்கே உள்ளே வந்து டிராஃபிக்கு அதுக்கு தான் இங்கே நிப்பாட்டுது அங்கே உள்ளே ஃபுல்லாக பட்டாசு வெடிப்பாங்க அங்கே உள்ளே போ உங்க வா जगजोतिया இருக்கு so we are in Dadar Shivaji Park नाम का ये खबर है இங்க வந்து எல்லா டைமும் இப்படி தான் இருக்கும் so this is the entrance of Shivaji Park so எல்லா டைமும் there is something new here இந்த வாட்டி லைட்னிங் வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் செம்ம க்ரௌடு இப்போ இன்னைக்கு இன்னும் ஸ்டார்ட் ஆகல ஆஃப்டர் 12 ஐ திங்க் வில் பி மோர் க்ரௌட் ஓவர் ஹியர் இந்த வாட்டி எல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு இங்கே பாரு ரொம்ப அழகாக இருக்குல்ல
so much decorations. இதெல்லாம் செல்ஃபி பாயிண்ட்ஸ். ஸோ பிள்ளைகள் விளையாடுறதுக்காண்டி இடம். ஸோ சிவாஜி பார்க்கில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே தெர் ஆர் ஸோ மச் பிளேஸ். ஸோ இது வந்து ஒரு ஜிம்கானா, சுற்றி ஒரு கிரவுண்டு தான். அண்ட் இட்ஸ் அ குட் பிளேஸ் டு ஹேங் அவுட் வித் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு வந்து உட்காரலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பிகாஸ் தெர் ஆர் லாட் ஆஃப் police around and it's the safest place. ஸோ இது ஒரு சுற்றி அந்த பக்கம் தெரியுதா, இது ஒரு ரவுண்டு. ஸோ ஃபுல்லாகவே சிவாஜி பார்க் கார்டன். உள்ள உட்காரதுக்கு நல்லா இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே சுற்றி லைட்டிங் வச்சுருக்காங்க. உட்காரதுக்குலாம் இடம் நிறையா இருக்குது. யூஸ்வல் டேஸில் வந்தீங்கன்னா யூ won't be able to see all this decoration. ஸோ இந்த வாட்டி என்னென்னா எல்லா இடத்துலையும் செல்ஃபி பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஸோ தட் இஸ் அ குட் திங். என்ன சொல்கிற? நல்லா இருக்கா? ஸோ நாங்கள் இந்த பக்கம் நின்றுட்டு இருந்தோம், இப்போ இந்த பக்கம் வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து சொன்னால ஒரு சர்க்கிள் இங்கேருந்து அப்படி சுற்றி போனீங்கன்னா ஃபுல்லாகவே சிவாஜி பார்க் தான். இதில் ஒரு கிரவுண்டு. ஸோ திஸ் இஸ் அ குட் பிளேஸ் டு கம் அண்ட் என்ஜாய் யுவர் திவாலி. ஏன்னா ரெசிடென்ட் ஏரியாவில் பண்ணுறதோட இந்த மாதிரி பக்கத்தில் வந்து பண்ணிங்கன்னா பெட்டர், சேஃப் அண்ட் செக்யூர். பெரிய பட்டம். ஸோ ஏகப்பட்ட வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி இங்கே வந்தால் எல்லாம் வானவில் தான் நிறையா தெரியுதுல. என்னது? அதுதான் அழகாக இருக்கு பார்க்க. I'm just enjoying the decorations, lightnings, crackers. I just love that. இந்த பக்கம் இந்த வாட்டி செம்ம டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. லைட்னிங்ஸ் சூப்பராக இருக்குது ஃபுல்லாகவே. ஸோ ஸ்பெஷலாக மும்பைக்கு தீபாவளிக்கு வந்தீங்கன்னா யூ கேன் கம் ஹியர் அண்ட் என்ஜாய் இல்லை. ஸோ திஸ் இஸ் கைண்ட் ஆஃப் ஒன் ஆஃப் த ஒரு கெட் டுகெதர் மாதிரி. எல்லா மக்களையும் ஒரே இடத்துக்கு கூப்பிடுறதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது இனிஷியேட்டிவ் எடுத்துருக்குறாங்க. அண்ட் இது யூஸ்வலாக நடக்கும், பட் நாங்கள் ஜாஸ்தி வந்ததில்லை. இப்போது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் இப்போ ஒரு பிளேஸாக. ஸோ அதனால் இப்போ வந்து வெளியே பார்க்குறோம். எல்லா கேட்லேயும் போட்டிருக்காங்க லைட்னிங்கில். இது ஒரு கேட்டு, அது ஒரு கேட்டு.
people are decorating. Nice. ஸோ நம்ம ரெண்டாவது சுற்றி இந்த பக்கம் வந்துட்டோம், நம்ம பைக் பார்க்கிங் பண்ணுற இடத்துக்கு. உனக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்கும்? இது இருக்கா, வால்நட் இருக்கா? இல்லை நான் அங்கே சாப்பிட்டுக்கிறேன். அங்கே நல்லா இல்லைடா. இது இது என்னது? இது ப்ரௌனி கிளாஸ் ரோஸ்டட் ஆல்மண்ட் இருக்கு. कॉफ़ी இருக்கா? कॉफ़ी इसमें कॉफ़ी टेस्ट में कुछ है? நல்லா இல்லையா? எனக்கு நல்லா இருக்கு. நீ ஏன் குளிச்ச மாதிரி இருக்க? சாரி, एक टिश्यू एक्स्ट्रा दे दो ना. கேக்காக தர மாட்டேன். You don't want? I hate choco chip. I love brownie. Da. லைட்டாக நக்கிக்கோ. என் வயிறு வலிக்கும் தான். அவ்வளோதான், உனக்கு அவ்வளோதான் தருவேன். We'll end up the video where end up this video here. Please like, share and subscribe to Dadar Shivaji Motovlogs.